ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளங்கோவன் பேசுகிறேன். நம்மகிட்ட ஒரு ஸ்ப்ளெண்டர் வந்துக்குது, பார்க்கலாம் பாருங்கள், காட்டுறேன். இந்த ஸ்ப்ளெண்டர் தாங்க. என்ன ப்ராப்ளம்னா செயின் சவுண்டு வருதுன்னு வந்தாங்க. செயின் டைட் பண்ணாங்களாம், அப்பயே சவுண்டு வந்துனே இருக்குதுன்னு வந்தாங்க. சரி, நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேங்க. என்ன ஃபால்ட்டு நான் செக் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்கள், ஸ்பாக்கெட் பேரிங் போயிட்டுக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேரிங் போனதுனால